இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 9th நியூ புக்கிலேருந்து ஒரு மெயினான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வர வாய்ப்பு இருக்குது. எல்லா பாயிண்ட்ஸும் நம்ம பார்க்க போகிறதில்ல, மெயின் பாயிண்ட்ஸ் மட்டும்தான். கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. வாங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், கன்னடம், ஃபஸ்ட்டு வந்துடுறேன். அதாவது வந்து இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிரிய மொழிகள், சீன திபெத் மொழிகள், இது வந்து 4 மொழி குடும்பங்கள் உள்ளன அப்படின்னு வந்து கூறப்பட்டிருக்கு. 1300க்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து இருக்குதுன்னு கூறப்பட்டிருக்கு. ஓகேங்களா? தென் வந்து பார்த்திங்கன்னா திராவிடம் அடிக்கடி டிஎன்பிசியில் கேட்ட கொஸ்டின்ஸ். திராவிடம் என்னும் சொல்லை குறிப்பிட்டவர் யார்? திராவிடம் என்னும் சொல்லை குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்டாக்கல வந்து குமரில பட்டர். இது குமரில பட்டர். தென் வந்து பார்த்திங்கன்னா ஹிராஸ் பாதிரியார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழா, டிரமிழா, இற்றமிழா, திராவிடா அந்த மாதிரி வந்து தமிழ் வந்து மருவி வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழா, இற்றமிழா, திராவிடா கடைசி, அதாவது திராவிடா அப்படின்னு வந்து மருவி வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது எத்தனை ஸ்டேஜ்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 மொத்தம் 7 ஸ்டேஜாக வந்து மருவி வந்திருக்குன்னு சொல்லி ஹிராஸ் பாதிரியார் வந்து சொல்கிறாரு. தென் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகள் சமஸ்கிருத மொழியிலிருந்து உருவாக்கப்பட்டவை என்ற கருத்து வந்து அறிஞர் பலரிடம் வந்து நிலவி வந்ததுன்னு சொல்கிறாங்க. அது ஒன் ஆஃப் த பாயிண்ட்டு. தென் வந்து முக்கியமான பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, வடமொழி ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி ஏன்னா வந்து அதை வடமொழியை வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காரு. யார்? கொஸ்டின் வந்து இப்படி கேட்கலாம், வடமொழியை வந்து ரிசர்ச் பண்ணவர் யாருன்னு கேட்டாக்கல அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் அவ்வளோங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா 1816 பேரறிஞர்கள் பாப்பு ராசு கிரீம், பாருங்கள் 1816 பாப்பு ராசு கிரீம் வந்து பேராசிரியர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மொழி ஆய்வுகள் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? மொழி ஆய்வுகள் வந்து என்ன மொழி ஆய்வுகள்? வடமொழி மொழி ஆய்வுகள் வந்து பாப்பு ராசு கிரீம் இவங்க 3 பேரும் வந்து பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக வந்து கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் அப்படின்னாவே வந்து வடமொழி ஆராய்ச்சி பண்ணுவாங்க. தென் வந்து 1816 யார் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாக்கல பாப்பு ராசு கிரீம், இப்படி கொஸ்டின் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் வந்து முதலில் ஃப்ரான்சிஸ் எலியஸ் என்பவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், கொஸ்டின் எப்படி வரும்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதை ரிசர்ச் பண்ணவங்க யாருன்னு கேட்டால் ஃப்ரான்சிஸ் எலிஸ் அப்படின்னா எலியை ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், தமிழ்நாடு நம்ம இருக்கோம், நம்மளை சுற்றி இருக்க ஸ்டேட் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்த 3 ஸ்டேட் நம்ம சுற்றி இருக்குது. இந்த தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் 3 ரிசர்ச் பண்ணவர் யாருன்னு கேட்டால் எலியை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ரான்சிஸ் எலிஸ். நெக்ஸ்ட் பாயிண்ட் போகலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா 1816 திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் கால்டுவெல் திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டவை, அதாவது வந்து 1856 திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் கால்டுவெல் திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டவை எனவும் இம்மொழிகள் சமஸ்கிருத மொழிகளுக்குள் செல்வாக்கும் செலுத்தியுள்ளன எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஓகேங்களா? ஸோ வந்து 1856 கால்டுவெல் இவர் என்ன சொல்கிறாரு, திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டவை, ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டவைன்னு சொன்னது யார்? கால்டுவெல். ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டவைன்னு இது எந்த ஆண்டு சொன்னார்? 1856. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகே, பார்க்கலாம். ஜென்ரலாக இது ஒரு பார்த்துக்கோங்க. கால்டுவெல்லுக்கு பிறகு, கால்டு வந்து சொல்லிட்டாரு, கால்டுவெல்லுக்கு பிறகு வந்து ஸ்டாக்னோ, கேவி சுப்பையா, ராமசாமி, பரோ, எமினோ, கபில் சுவலபில், ஆந்த்ரனோவ், தோப்போ, மீனாட்சி சுந்தரம் இவங்களாம் வந்து கால்டுவெல்லுக்கு பின்னாடி
திராவிட மொழிகளின் ஆய்வுக்கு வந்து பங்களிப்பு கொடுத்தாங்க. இந்த கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் வந்ததுன்னா எப்படி வரும் அப்படின்னா, ஸ்டாக்னோ, கேவி சுப்பையா, ராமசுவாமி, பரோ, எமினோ, கபில சோழபில், ஆந்திரனோ, தோப்போ மீனாட்சந்தன் இவர்கள் யார் வந்து திராவிட மொழியின் இந்த ஆராய்ச்சிக்கு பங்கு பெறவில்லை அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்னோ, கேவி சுப்பையா, ராமசாமி, பரோ, எமினோ, கபில சோழபில், ஆந்திரனோ, தோப்போ மீனாட்சி சுந்தரம் இவங்களை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்களை யார் பொருந்தலை அப்படின்னு கேட்குறப்ப இவங்க எல்லாரையும் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுதான் தான் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுத்து நம்ம ஆன்சர் எடுக்க முடியும். ஓகே, பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 3 ரெஃபரன்ஸ் ஃபார் 9th புக் இது. நெக்ஸ்ட் வாங்க முக்கியமான கொஸ்டின் பார்க்கலாம். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா தென் திராவிட மொழிகள் அப்படின்னு நமக்கு வந்து தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா. இது பாருங்கள், ஒரு மாதிரி இது கெட்ட வார்த்தை மாதிரி இருக்கும். கோத்தா, தோடா, கொரகா, இருளா, வாட் எவர் இட் இஸ், நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா. இது வந்து இந்த தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கோத்தா, தோடா, கொரகா, இருளா இது மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஈவன் வந்து இது எல்லா லாங்குவேஜஸும் எதில் வருது? தென் திராவிட மொழியில் வருது. தென் திராவிட அவங்க கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, கீழ்கண்டவற்றில் எது தென் திராவிட மொழி குடும்பம் இல்லை அப்படின்னு கேட்பாங்க. இது எல்லாமே நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தால் தான் அந்த ஆன்சரை உங்களால் எடுக்க முடியும். ஸோ அது தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா இதெல்லாம் தென் திராவிட மொழிகள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நடு திராவிட மொழிகள். தெலுங்கு, கூயி, கூவி, கோண்டா, கோலாமி, நாய்க்கி, பெங்கோ, மண்டா, பர்ஜி, கதபா, கோண்டி, கோயா இதெல்லாம் வந்து பாருங்கள். இந்த கோயான்றது வந்து கொரகான்னு இங்கே வருது, இங்கே கோயான்னு வருது. வித்தியாசத்தை வெளியே வருது. கொரகானா தென் திராவிட மொழி, கோயானா நடு திராவிட மொழி. இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது, நான் கடைசியில் சொல்கிறேன். அடுத்து வட திராவிட மொழி. குரூக், மால்தோ, பிராக்வி. இங்கே பாருங்கள், இது ஷார்ட் ஃபார்ம் வச்சுக்கோங்க. கூமாபி அப்படின்றது எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஸ்டின் வந்து கீழ்கண்டவற்றில் எது வட திராவிட மொழிகள் அப்படின்னு கேட்பா. குரூக், மால்தோ, பிராக்வி உங்களால் மனப்பாடம் பண்ண முடியலன்னா நீங்கள் டக்கு கூமாப்பின்னு ஷார்ட்கட்டில் எழுதி வச்சுக்கோங்க. கூமாப்பின்னா குரூக், மால்தோ, பிராக்வி. கூமாப்பி வட திராவிட மொழின்னு கேட்டால் டக்குன்னு உங்கள் மைண்டுக்கு வரணும் கூமாப்பி. கூமாப்பின்னா குரூக், மால்தோ, பிராக்வி. ஓகேங்களா? இப்போ தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி இந்த 3 திராவிட மொழிகளில் மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் வந்து தென் திராவிட மொழியும் வட திராவிட மொழியும் என்ன பண்ணுறீங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ வந்து ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி ஆன்சர் எடுக்கிறப்ப இதுவும் தெரிஞ்சிருந்தால், தென் திராவிட மொழியும் வட திராவிட மொழியும் தெரிந்திருந்தால் நம்ம என்ன ஆன்சரை எடுக்கலாம், நடு திராவிட மொழியை ஈஸியாக ஆன்சர் எடுக்க முடியும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுவும் தெரிஞ்சிருந்தால் இதை நம்ம இப்போ 4 ஆன்சர் கொடுத்துட்றாங்க. 4 ஆன்சரில் கண்டிப்பாக 3 ஆன்சர் வந்து இதுவோ இருக்கும். நமக்கு ஆன்சர் வந்து ஒரு கால் நடு திராவிட மொழின்னு கேட்டிருந்தாங்கன்னா வட திராவிட மொழியும் தென் திராவிட மொழியும் தெரிஞ்சிருக்கும் பட்சத்தில் நடு திராவிட மொழியை ஆன்சர் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டியது தென் திராவிட மொழி மற்றும் வட திராவிட மொழி மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா இது அதிகமாக இருக்குது, இது மனப்பாடம் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இது கம்மியாக இருக்கும். இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணேன். இதோட கண்டினியூஷன் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு நெக்ஸ்ட் லெசன் ஒவ்வொன்றும் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் போடுறேன். தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ.